அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவரையும் தெய்வீக மருந்து என்ற யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன மருத்துவ குறிப்பீடை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்மா வீசிங் பிரச்சனைக்கு வீட்டிலே தயார் பண்ணக்கூடிய, எளிமையா நீங்க வீட்டிலே தயார் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவத்தை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்க கூட பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சில பேர் பாத்தீங்கன்னா இந்த கோல்டு டைம்ல ரொம்ப வீசிங் ப்ராப்ளம் வந்து மூச்சு மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா சடனா ஒரு 30 மினிட்ஸ்ல 40 மினிட்ஸ்ல அது நிப்பாட்டுறதுக்கு உண்டான ஒரு வீட்டு வைத்தியத்தை நான் இப்ப சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாட்டு சர்க்கரையை ஒரு நெல்லிக்காய் அளவு நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கணும். அந்த நாட்டு சர்க்கரையிலே கடுகெண்ணெயை ஊற்றி நீங்க ஒரு லேகிய பதத்தில் குழப்பி அதை காலை மாலை சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த வீசிங் பிரச்சனை அந்த ஸ்பாட்லயே நிற்கும். எப்படிப்பட்ட வீசிங்னா, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு இருக்கிற அந்த பிரச்சனையை சடனாக நிறுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான மருந்து இது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நெல்லிக்காய் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். அதுல கொஞ்சோண்டு கடுகெண்ணெயை ஊற்றி நீங்க குழப்பி நம்ம லேகிய பதத்துல எடுத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்பாட்லயே ஒரு 30 நிமிஷம் 40 நிமிஷத்துல இந்த பிரச்சனை நின்று போயிடும். எளிதாக நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கக்கூடிய, வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு இந்த ஆஸ்மா வீசிங்கை எப்படி குணப்படுத்தலாங்கிறத அந்த மருந்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறோம். அதோட செய்முறையும் நான் விளக்கமா சொல்ல போறோம். வாங்க வீடியோ பார்ப்போம். எடுக்க போற பொருளோட பேர் பாத்தீங்கன்னா தூதுவளை. இது ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். இரண்டாவதாக நம்ம எடுக்க போற பொருளோட பேரு கண்டன் கத்திரி. இது ஒரு 50 கிராம் பவுடர் வாங்கிக்கணும். மூணாவதாக நம்ம எடுக்க போறது ஆடாதோடை. இது ஒரு 50 கிராம் எடுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம எடுக்க போற பொருள் பாத்தீங்கன்னா சுக்கு ஒரு 50 கிராம், திருக்கடுகு அதுல வந்து சுக்கு, அது மாதிரி மிளகு ஒரு 50 கிராம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா திப்பலி, இந்த திப்பலியை ஒரு 50 கிராம் எடுத்துக்கணும். இது கூட வந்து கடுக்காய் தூள், கடுக்காய் பவுடர் வந்து 25 கிராம், அதே மாதிரி இரட்டி மதுரம், அதிமதுரம் சொல்லுவோம், இதே வந்து ஒரு 25 கிராம் எடுத்துக்கணும். இதோட செய்முறை எப்படிங்கிறத இப்ப நான் சொல்ல போறேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மருந்துகள் எல்லாமே தூதுவளை 50 கிராம், கண்டங்கத்திரி 50 கிராம், ஆடாதோட 50 கிராம், சுக்கு, மிளகு, திப்பலி இதெல்லாமே 50 கிராம், கடுக்காய் சூர்ணமும் இரட்டி மதுரமும் அதிமதுரமும் மட்டும்தான் 25 கிராம். இது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தேன், பெருந்தேனா இருந்தாலும் சரி சிறுதேனா இருந்தாலும் சரி, தேன் நல்லா ஊற்றி இது ஒரு கரண்டியில வந்து இது நல்லா லேகிய பாத்திர கிளறி எடுக்கணும். கிளறி எடுத்து காலை மாலை ஒவ்வொரு டீஸ்பூன் இது சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா இந்த ஆஸ்மா வீசிங் பிரச்சனை உங்களை விட்டு ஓடியே போயிடும். இது ஒரு அனுபவமான மருந்து. அனைவரும் இது செஞ்சு பயன்பெற வேண்டும் என்று அன்புடன்